ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு பிரெட் ஃபிங்கர் செய்ய போகிறேன். நான் இன்னைக்கு ஒரு பிரெட் பேக்கெட் வாங்கியிருக்கேன், ஸ்வீட் பிரெட்டு. அதில் உள்ள எட்ஜஸ் மட்டும் நான் கட் பண்ணி பிரெட் க்ரம்பிள்ஸாக நான் வச்சுருக்கேன். அதில் மீதி பார்ட்ஸ் இப்படி இருக்குது, இங்கே இருக்குது 2 முட்டை. இது இந்த சில்லி ஃப்ளேக்ஸ்க்காக நான் தான் ட்ரை பண்ணியிருக்கிறது. அப்புறம் பெப்பர், கட் பண்ணிடுங்க நீங்க அந்த ரெட் பீசஸ் எல்லாமே. நல்லா சொல்லுங்க சவுண்டா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மணி வேகல, அதுக்கு வெக்கம் இன்னும் விட்டு போகல. என்ன ஒரு சிரிப்பு.